ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் எங்கே போயிருந்தேன், அந்த குளத்தூர் வரைக்கும் தான் போயிருந்தேன். அப்போ தான் இந்த கடையை பார்த்தேன். இந்த கடை பார்த்தீங்கன்னா அக்டோன்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. நான் மதியானம் போனது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 2:30லேருந்து 3 o'clock. நான் சாப்பிட போனது இங்கே ஒரு தொக்கு பிரியாணின்னு சொல்லிட்டு தனியாக இருந்தது. சரி, அதை தான் வாங்கி ட்ரை பண்ணலான்னு போனேன். ஆனால் நான் போன நேரத்துக்கு பிரியாணி காலியாகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. அத்தை தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், வேணுன்னா அதை சாப்பிட்றியான்னு சொன்னாங்க. சரி சொல்லிவிட்டு அதையாக ட்ரை பண்ணேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு அத்தோ ட்ரை பண்ணுங்க. உண்மையாக அந்த அக்கா அத்தோ போட்டுட்டு இருக்கிற மசாலா, அதுக்கப்புறமா அவங்க வச்சுருக்க அந்த கிறிஸ்பினஸ்க்காக போடுற ஜூஸு, எண்ணெய் எல்லாமே மிக்ஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓனாக கையிலே தான் மிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த வெங்காய ஸ்லீவ்ஸ் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நல்லா போட்டு சாப்பிடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கையில் கொடுத்தாங்க. அவங்க பார்த்திங்கனாலே நல்லா அதுக்கு அந்த முறுக்கு மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க, கோஸ் போட்டிருந்தாங்க, இந்த எண்ணெய் போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா காரத்துக்காக வைக்கிறது போட்டு கையில் கொடுத்தாங்க. உண்மையாகவே டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னா, ஒரு சூப் ஒன்று கொடுத்துருந்தாங்க, இது ஒன்று கொடுத்துருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு இப்போ தான் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் வைஸ் உண்மையாகவே சூப்பராக தான் இருந்ததுங்க. செம்ம ஃபீல் அண்ட் குட்டாக தான் இருக்குது. உண்மையாகவே நல்ல ஒரு டேஸ்ட்டு. அதை எடுத்து பார்க்கும்போதே நல்லா அந்த மசாலா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது கூட மிக்ஸ் ஆகிருந்தது. டேஸ்ட்டு சூப்பரும் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்கள் அந்த சைட் போனீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அந்த பைபாஸ் ரோட்லேயே தான் இருக்குது, ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தொண்டை கட்டிடுச்சுங்க, அதனால தான் பைசா அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா, நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.